guys, welcome to Wisdom Technical Channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது Ikon உடைய latest 𝗙ጽ𝗹𝗹𝐴 coffee maker தான் நம்ம பார்க்க போறோம். So வீடியோக்குள்ள போலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இத coffee maker உடைய front look. So வாங்க என்ன கொடுத்தோம் பாப்போம். 30 seconds anti-drip function கொடுத்திருக்காங்க with nylon filter கொடுத்திருக்காங்க. It's 1 year warranty and 0.75 liter available. அப்படியே இந்த சைடு turn பண்ணோம்னா features rated capacity 0.75 liter for 6 cups, 30 seconds anti-drip function with nylon filter, auto keep warm function, boil dry protection. அதுக்கு கீழ பாத்தீங்கன்னா product கொடுத்திருக்காங்க, model number, rated voltage. வாங்க இத நம்ம unboxing பண்ணுவோம். coffee maker machine, coffee maker உடைய glass jar, உங்களுக்கு வந்து instruction manual கொடுத்திருக்காங்க, service station கொடுத்திருக்காங்க. இது 1 year warranty இருக்கு. சோ அதனால இங்க actually நாங்க பாத்தீங்கன்னா நாங்க இங்க சவுதில வாங்குனோம். அதனால லுலு ஹைப்பர் மார்க்கெட்ல இந்த லுலு ஹைப்பர் மார்க்கெட் இன்னும் தமிழ்நாட்டுல இன்னும் சீக்கிரமா ஓபன் பண்ண போறாங்க. இங்க லுலு ஹைப்பர் நாங்க சவுதில வாங்குனால கத்தார், குவைத், பஹ்ரைன், கத்தார், துபாய், மஸ்கட்னு சொல்லி எல்லாமே கொடுத்திருக்காங்க. பார்க்கிறதுக்கு அவ்ளோ லுக்கா இருக்கு. இது வந்து look at this. இது யார் வேணாலும் வாங்கலாம். இது மீடியமான பிரைஸ் தான். இது மேக்ஸிமம் நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க. இது எதுக்குள்ளது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இங்க வந்து வெளியில வந்து பட்டன் கொடுத்திருக்காங்க. ஃபிளாக் பாத்தீங்கன்னா 3 ஃபிளாக் கொடுத்திருக்காங்க. இது வாட்டர் டேங்க் கவர் அண்ட் இது ஸ்ப்ரேயர். இது வந்து ஸ்ப்ரேயர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபில்டர். அதுக்கு அடியில பாத்தீங்கன்னா ஃபன்னல் கொடுத்திருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உள்ளதை இங்க தான் நீங்க வந்து தண்ணி ஊத்தணும். ஊத்துனீங்கன்னா உங்களுக்கு இங்க தெரியும் லாஸ்ட் நம்பர் 6, அதுக்கு மேல நீங்க போக கூடாது. அப்புறம் இந்த சைடு தான் காஃபி வந்து போடுவாங்க. கீழே பாத்தீங்கன்னா வார்ம் பிளேட் கொடுத்துருங்க. நீங்க பட்டனை ஆன் பண்ணி தண்ணி ஊற்றி உங்களுக்கு வந்து கீழே இங்கே காஃபியை போட்டு நீங்கள் பட்டன் ஆன் பண்ணாவே இங்கேயும் ஹீட் ஆகும், அட் த சேம் டைம் இங்கேயும் உங்களுக்கு ஹீட் ஆகும். ஸோ நீங்கள் பட்டன் ஆஃப் பண்ணிட்டா கூட காஃபி வந்து உங்களுக்கு சூடாகவே இருக்கும். வாங்க இது எப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஜாரை உள்ளே வந்து ஃபிட் பண்ணிடணும். ஸோ இங்கே நான் தண்ணி ஊற்றுறேன். இப்போ நம்பரில் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஓடுதுன்னு சொல்லிட்டு. ஸோ 4.5 தான் நான் வச்சுருக்கேன். அண்ட் இந்த இடத்துல நம்ம காஃபி போட்டுருவோம். இதில் எழுதியிருக்காங்க ஹேண்ட் காஃபியோட காஃபி மேக்கரில் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல டேஸ்ட் வரும்னு, நல்லா வார்மாகவும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ போட்டு பார்த்து தெரிஞ்சு போயிடும் இது எந்த அளவுக்கு வார்மாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட் தி பட்டன். ஆயிடுச்சு. இதை ஊற்றி காட்டுறேன் ஹீட் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க நல்லா ஹீட்டாக இருக்குது. அவங்க எப்படி சொல்லியிருப்பாங்களோ அதே மாதிரியே இருக்குது.
ஆக்சுவலி நான் பார்த்தீங்கன்னா 3.5 தான் போட்டிருந்தேன். நான் எந்த அளவுக்கு வாட்டர் ஊற்றணும் அதே அளவுக்கு எனக்கு இங்கே காஃபியும் கிடச்சிருச்சு. இது யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா காஃபி போடவே தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மிஷின் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது ஒர்க் ஜாஸ்தியாக இருக்குது காஃபி போடலாம் டைம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது ஓல்டேஜ் பீப்புள் கொஞ்சம் வயசானவங்கும் போது அவங்களுக்கும் இந்த மாதிரி காஃபி மேக்கர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கைஸ், 220 தான் நீங்கள் வோல்டேஜில் தான் இது போடணும். 110 போடக்கூடாது. போட்டிங்கன்னா இமீடியட்டாக வந்து இதில் ஏதாவது ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்கும். ஸோ கைஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த காஃபி மேக்கர் மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்கு. இது anyone can purchase. ரொம்ப ஹையும் கிடையாது லோவும் கிடையாது, மீடியமான ப்ரைஸ் தான். இந்த காஃபி மேக்கர் சம்மந்தப்பட்ட எனி டவுட்ஸ் யூ ஹேவ் ப்ளீஸ் கம் டு த கமெண்ட்ஸ்க்கு வாங்க, உங்களுக்கு கொஷனுக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம். ஹோப் யூ கைஸ் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Instagram, Facebook போய் ஃபாலோ பண்ணுங்கள். Until signing from Sham, bye.